நம்மள நிறைய பேர் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். நாம் கரெக்டான ரூட்டில் தான் போவோம். ஆனால் ராங் ரூட்டில் எதிர்க்க வரவங்க நம்மளை திட்டிட்டு போயிருப்பாங்க. கிட்டத்தட்ட நேற்று அப்படி தான் ஒரு சம்பவம். ஒரு லேடி ஒருத்தங்க பைக்கில் போனாங்க. எதிர்க்க 3 பேர் ஒரே பைக்கில் வராங்க. அவங்க இந்த அம்மாவை திட்டிட்டு போகிறாங்க, பார்த்து போ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சம்பவம் நடந்த அடுத்த நிமிஷம் நான் ஃபோனை பார்த்தா இதுக்கு தகுந்த மாதிரியே ஒரு கோட் வந்து என் ஃபோனில் வந்துச்சு. அதாவது நம்மளுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனைக்கான தீர்வை நம்ம காணாமல் அந்த பிரச்சனையை நம்ம ஏற்றுக்காத வரைக்கும் நம்ம அடுத்தவங்களை காயப்படுத்துவோம். சில நேரங்கள் அவங்க மேலே எந்த தப்புமே இல்லைன்னா கூட அவங்கள காயப்படுத்திடுவோம் அப்படின்றாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அதில் என் மேலே என்ன தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்குற அளவுக்கு நமக்கு தைரியமும் வெளிப்படைத்தன்மையும் தேவை. 2வது, எக்காரணத்தை கொண்டும் ஒரு கோவத்தை அங்கிருந்து கொண்டு நீங்கள் கொட்டிடாதீங்க அப்படின்றாங்க. வேறு யாரோ மேலே இருக்க கோவத்தை இன்னொருத்தர் அப்பாவியாக இருக்க ஒருத்தர் மேலே கொட்டுறது அது ஒரு வகையான வன்முறை அப்படின்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிரச்சனைகளுக்கான தீர்வையும் நம்மளே சால்வ் பண்ணுறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டால் நிறைய மாற்றங்கள் வரும். நிறைய பேரை நம்ம காயப்படுத்த மாட்டோமா? ட்ரை பண்ணலாமா?